3 காலோட ஒரு கோழி குஞ்சு பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த சிக்கு ரொம்ப அன்ஹெல்தியாக தான் இருந்துச்சு. எல்லா சிக்கையும் கம்பேர் பண்ணும்போது அது ரொம்பவுமே குறுகி சோகமாக தாங்க இருந்துச்சு. அது வந்து 3 கால் இருக்கிறங்காட்டி ரொம்பவுமே கஷ்டப்பட்டுச்சுங்க. ஏதாவது பில்லில் மாட்டிக்கும், ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கும், எடுக்கவே தெரியாதுங்க. கத்துச்சுன்னா நாங்கள் போய் எடுத்து விட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா, அந்த சிக்கு நல்லா வளர்ந்துருக்குதுங்க. குரோத்வே சூப்பராக இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வந்து 3வது காலோட வாழ்கிறதுக்கு வந்து நல்லாவே பழகிருச்சுங்க. நம்ம பிடிச்சோன்னே அப்படியே பயத்தில் நடுங்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குதுன்னு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.